Hi Uma, எப்படி இருக்கீங்க? Hi Shilpa, fine. Okay. இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு நான் continental dish பண்ண போறேன். It's capsicum aubergine rice. Capsicum aubergine rice. Okay. Capsicum aubergine என்ன? Aubergine கத்திரிக்காய். கத்திரிக்காய். So aubergine கத்திரிக்காய். இனிமே கத்துக்கோங்க aubergine கத்திரிக்காய்க்கு பேரு. So இதுக்கு தேவையான ingredients என்ன? வெங்காயம். Okay. வெங்காயம் எத்தனை? 3 onions. Okay. அதுக்கப்புறம் அப்புறம் அரைச்ச தக்காளி தோல் எடுத்துட்டு அரைச்ச தக்காளி வேக வச்சு பண்ணிருக்கீங்களா தக்காளி? அப்பதான் இந்த தோல் எடுக்க முடியும். சோ கொஞ்சம் மைக்ரோவேவ்ல ஆமா வேக வச்சிட்டு எத்தனை தக்காளி இது? 3 தக்காளி. ஓகே. அப்புறம் குடமிளகா கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி உப்பு போட்டு கொஞ்சம் ஊற வச்சுட்டு தென் பேன்ல எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணணும். ஓகே. இந்த ஸ்லைஸ் அந்த மாதிரி ஸ்லைசஸ் we need to fry. Can we see the slices? Yeah. Okay. இந்த மாதிரி ஸ்லைசஸ் வந்து வறுத்து எடுத்துர்க்கீங்க இல்லையா? இதுல உப்பு மட்டும் போட்டு ஊற வச்சு வறுத்து எடுத்துர்க்கீங்க. ஓகே. ஒயிட் சாஸ்க்கு பட்டர் அப்புறம் மைதா மிக்ஸ்ட் வித் பால்ல ஓகே அப்புறம் அந்த பெப்பர் ஓகே தேவைப்பட்ட தண்ணியை மிக்ஸ் பண்ணி ரைஸ் எவ்வளவு எடுத்துக்கிறீங்க? ரைஸ் 1 கப் எடுத்துக்கலாம். ஏற்கனவே பாயில் பண்ணி உப்பு போட்டு வச்சிருக்கு. ஓகே. சீஸ் ஸ்லைசஸ் இந்த ஃபினிஷ் பண்றதே இந்த மேலே ஜஸ்ட் ஸ்ப்ரெட் அந்த மேலே போடுவோம். ஸ்ப்ரெட் பண்றதுக்கு சீஸ் ஸ்லைசஸ் அண்ட் ஒயிட் ஆமா ஒயிட் சாஸ் பண்றதுக்கு ஒரு சீஸ் ஸ்லைஸ் போடுவோம். ஒயிட் சாஸ் பண்ணது. ஓகே. இப்போ நீங்க ஆரம்பிக்கலாம். சோ ஃபர்ஸ்ட் நான் வந்து டொமேட்டோ சாஸ் பண்ணிடுறேன். ஸோ இதுக்கு எண்ணெய் 3 ஸ்பூன் விட்டுட்டு ஓகே அதுக்கப்புறமா வெட்டி வச்ச வெங்காயம் போட்டு வதக்கணும். ஸோ வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா இல்லை வெளியில் போய் சாப்பிடுவீங்களா? வீக்கெண்ட்ஸ் வெளியில் போவோம். கண்டிப்பாக வெளியில் போகிறது உண்டு. ஸோ வேற என்ன ஹாபிஸ் உங்களுக்கு? ட்ராவலிங். இப்போ வந்து வெங்காயம் உப்பு போட்டுருக்கீங்க கொஞ்சோண்டு மிளகாய் பொடி போட்டுட்டு இது வந்து ஆர்கானோ வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்ல கிடைக்கும். இந்த மாதிரி பிட்ஸா சீசனிங் அந்த மாதிரி ஆர்கானோ சீசனிங் இட்ஸ் அன் ஹர்ப் பேசில் ஹர்ப் மாதிரி இது ஒரு ஹர்ப். ஸ்பைசியா இருக்கும் இல்லையா? அது கொஞ்சம் தேவைப்பட்ட இன்னும் ஸ்பைசியா பண்ணலாம். ரெட் சில்லியை போட்டு தேவைக்கு அந்த மாதிரி மிளகா பொடி போட்டு ஸ்பைசியா இருக்கும். ஆனால் நீங்க போட்ட அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக தான். இப்போ வந்து அது வதக்கணும்னு கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போற வரைக்கும் வெங்காயம் நல்லா வதக்கணும். ஓகே. அதுக்கப்புறம் இந்த தக்காளி சாஸ் அரைச்ச தக்காளி அது இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். இது எவ்வளவு நேரம் வதக்கணும்? இப்போ நம்ம கொஞ்சம் ரெண்டும் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் திக்கா ஆரம்பிட்டோம் கெட்டி ஆரம்பிட்டோம். இது எவ்வளவு சீக்கிரம் பண்ணக்கூடிய ஒரு டிஷ்? இது சீக்கிரம் பண்ணிடலாம். half an hourல பண்ணிடலாம். எல்லா இன்கிரீடியன்ஸ் இருந்ததுன்னா எல்லாம் பண்ணிடலாம் half an hour. இது goes well with rice இல்ல it is already a dish. It's a main course dish. Okay. Because vegetables இருக்கு ரைஸும் இருக்கு. இதுக்கு தேவை வேற ஒன்னும் சைட் டிஷ் தேவையில்லை. ஓகே. பச்சடி மாதிரி ரைத்தா மாதிரி அந்த மாதிரி ஏதாவது ஒன்றும் தேவையில்லை. அது பச்சடி ரைத்தாலாம் எல்லாம் இந்த பிரியாணி புலாவுக்கு தான். திஸ் ஆல்ரெடி எல்லாம் சாசஸ்லாம் இதில் இருக்கு. ஸோ நல்ல தேவையே இல்லை. ரைத்தா அப்படியே சாப்பிடலாம். ஓகே. இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் வேற என்ன சேர்க்க போறோம் நம்ம? இப்போ இது அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஒயிட் சாஸ் பண்ணணும். ஒயிட் சாஸ்க்கு தேவை பட்டர் ஒயிட் சாஸ் ரெடிமேடாகவும் கிடைக்கும் இல்லையா? தேவைன்னா நம்ம பண்ணிக்கலாம். நம்ம ரெடிமேடாகவும் கிடைக்கும் இல்லையா? இப்போ இதுல இந்த பால்ல நம்ம மைதா ஒரு 1 ஸ்பூன் மைதா கலந்து பால். ஓகே. அது இப்போ நம்ம பட்டர்ல சேர்க்கிறோம். ஓகே. உப்பு ஓகே. பட்டர் பால் மைதா உப்பு தண்ணி கொஞ்சம் பெப்பர். ஓகே.
ஸோ இது கொஞ்சம் திக் ஆயிடுச்சு நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் இல்லையா? பட்டர், பால், மைதா, உப்பு, தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதுல சீஸ் ஸ்லைஸ் சீஸ் போட்டுக்கிறோம். இப்போ சாஸ் ரெடி ஆகுது. இப்போ நீங்க பார்க்கல திக் ஆயிருக்கு. ஓகே, எல்லாம் மிக்ஸ் ஆயிடுது. சீஸ் ஸ்லைஸும் இதுல மிக்ஸ் ஆயிருக்கு. அடுத்து என்ன போடணும் இதுல? இப்போ நம்ம இந்த டிஷ்ல அசெம்பிள் பண்ணோம், அரேஞ்ச் பண்ணனும். ஓகே, ஃபர்ஸ்ட் லேயர் இப்போ ரைஸ். அடுத்து மேல கத்திரிக்காய் உப்புல ஊற வச்சு வறுத்த கத்திரிக்காய். ஓகே, தவால ஃப்ரை பண்ணிருக்கீங்க. டீப் ஃப்ரை பண்ண கத்திரிக்காய். டீப் ஃப்ரை பண்ணல கேலரிஸ் கோசரம் வெறும் பேன்ல எண்ணெயை விட்டு ஃப்ரை பண்ணிருக்கேன். இது கொடமிளகா 5 மினிட்ஸ் அவன்ல வச்சு குக் பண்ணலாம். இப்போ அடுத்து என்ன போடணும்? இப்போ இதுக்கு மேல இந்த டொமேட்டோ சாஸ் ஸ்ப்ரெட் பண்ணனும். அப்புறம் ஒயிட் சாஸ். திருப்பியும் ஒரு லேயர் ஆஃப் ரைஸ் அரிசி சாதத்தை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி இந்த டொமேட்டோ கடைசியா ஒயிட் சாஸ் இல்லையா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? இதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் அவன்ல வைக்கணும். ஓகே, ஒயிட் சாஸ் போடலாம் இல்லையா? இப்போ கொஞ்சம் போடு. போதும். மேல சீஸ் ஸ்லைசஸ். மேல சீஸ் ஸ்லைசஸ். Looks very nice. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கிறதுக்கு. Thank you. ரிச்சா இருக்கு பார்க்கிறதுக்கு. சீஸ் எல்லாம் போடுறதால மெல்ட் ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல. ஆமா. ஓகே, இப்போ இது அவன்ல 5 மினிட்ஸ் வைக்கணும் இல்லையா? டெம்பரேச்சர் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இந்த சீஸ் ஸ்லைசஸ் மெல்ட் ஆகணும். மெல்ட் ஆகிற வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகணும் அந்த டிஷ். ஒரு 5 மினிட்ஸ் வைக்கலாம். மெல்ட் ஆகலைன்னா திருப்பி ஒரு வாட்டி வைக்கலாம். ஓகே, பர்பஸ் வைக்கிற பர்பஸ் வந்து சீஸ் மெல்ட் ஆகிறதுக்காக தான். ஓகே, சோ உங்களுக்கு சீஸ் மெல்ட் ஆயிட்டு இருக்குமா? ஆயிட்டு. பார்க்கலாமா? பார்க்கலாம். சோ இதான் Capsicum Aubergine rice. Okay, it's ready. Taste பண்ணலாமா? பண்ணலாம். ரொம்ப ரிச்சா இருக்கு and கலர்ஃபுல்லாவும் இருக்கு பார்க்கிறதுக்கு. சீஸ் போட்டுக்கிறதால தான் ரிச்னஸ் ரொம்ப சேர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன். So ட்ரை பண்ணலாமா? கண்டிப்பா பண்ணலாம். ரைஸும் சேர்ந்து இருக்கிறதுனால இட்ஸ் so perfect. Thank you. ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. உப்பு, அந்த சீஸ் எல்லாமே கலந்து அந்த காய்கறிகளும் கலந்த மாதிரி இருக்கு. இட்ஸ் வெரி நைஸ். ரொம்ப நல்லா இருக்கு. டிஃபரெண்டான ஒரு டிஷ் நீங்க எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much. Thank you.
மிஸ்ஸஸ் உமா நமக்காக கேப்சிகன் ஆபர்ஜின் ரைஸ் ரொம்ப அழகா செஞ்சு காமிச்சாங்க. அது எப்படி செய்யறதுன்னு ஒரு சின்ன ரீகேப். முதல்ல 3 தக்காளியை நல்லா வேக வச்சு அது மிக்சியில போட்டு அரைச்சு வச்சுக்கணும். அடுத்து கத்திரிக்காவை கொஞ்சம் உப்புல ஊற வச்சு லேசா ஃப்ரைங் பேன்ல வதக்கி வச்சுக்கணும். ரைஸை பாயில் பண்ணி செப்பரேட்டா வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி சாஸை வந்து ரெடி பண்ணதை அது பச்சை வாசனை போற வரைக்கும் கொஞ்சம் வெங்காயம் ஆயில் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாப்பொடி உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு ஆரிகன் சீசனிங்கும் சேர்த்துக்கணும். எல்லாம் போட்டு நல்லா வதக்கி திக்கா ஆனதுக்கப்புறம் அந்த தக்காளியை செப்பரேட்டா வச்சிடணும். அதுக்கப்புறமா ஒயிட் சாஸுக்கு தேவையான பொருட்கள் பட்டர், சீஸ், பால் அண்ட் மைதா. பட்டர் மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் பால்ல மைதாவை கலந்துட்டு அதுல பட்டரோட சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெப்பர், சால்ட் அண்ட் ஃபைனலா சீஸ் ஒரு ஸ்லைஸ் அதை பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விடணும். ஒயிட் சாஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் லேயர் ரைஸ், கத்திரிக்காய், கொடமிளகா, தக்காளி சாஸ், ஒயிட் சாஸ், சீஸ் அதே மாதிரி இன்னொரு தடவை ரெடி பண்ணிக்கிறோம். அப்புறம் 5 minutes அவன்ல வைக்கிறோம். அவன்ல வைக்கிறதுக்கான பர்பஸ் சீஸ் மெல்ட் ஆகிறதுக்காக தான். இப்ப சுவையான கேப்சிகம் ஆபர்ஜின் ரைஸ் ரெடி. என்ன நேயர்களே, இன்னைக்கு சுவை அறுசுவை நிகழ்ச்சியில நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் கேட்டிருப்பீங்க. வித்தியாசமான சமையல் ஐட்டம்ஸ் கத்திருப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.